பார்த்து இரு இரு ஐயோ நினைஞ்சிருச்சா? பரவாயில்ல வா என்ன விக்கிக்கிட்டே இருக்க? இரு. இந்தா தண்ணி குடி. வேணாம், இந்த விக்கல் தண்ணி குடிச்சாலாம் நிற்காது. ஓ அப்போ எப்படி விக்கலை நிப்பாட்டுறது? உண்மையை சொன்னால் அதுவே நின்றும். நீ என்னைக்கு உண்மையை மட்டும் பேசி விக்கலை நிப்பாட்டு. என்ன சொன்ன? இல்லை நீ போய் சொல்கிறது கூட நல்லா இருக்குன்னு சொன்னேன். போடா. சரி இந்த பிரச்சனை எப்போலேருந்து இருக்கு? அது பிறந்ததுலேருந்தே இருக்கு. பிறந்ததுலேருந்தே? அப்படி வாழ்நாள் முழுக்க போய் சொன்னதே இல்லையா? ஆமாம், என்ன பண்ணுறது, எனக்கும் நிம்மதியாக போய் சொல்லணுன்னு தான் இருக்கு. ஏய் பொய் சொல்லாமல் இருக்கிறதுல எவ்வளோ பெரிய வரம் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு எங்கே சொன்ன புரிய போகுது? பாரா, உனக்கு வந்தா தெரியும். சரி இப்போ இந்த சிண்ட்ரோம் இருக்கிறதுனால உனக்கு பிடிக்கலையா? அப்படின்னு சொல்ல முடியாது. உட்கார். ஆனால் எப்பயுமே உண்மையை சொல்லிட்டு இருக்கிறதும் கஷ்டமாக இருக்கும்ல. ஓ, நான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது நானும் கார்த்தியும் எவ்வளோ க்ளோஸாக இருந்தோன்னு உனக்கு தெரியும்ல. எனக்கு அவன் வெறும் க்ரஷ் தான். க்ரஷ்ஷா? அவன் எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணி நான் ஓகே சொல்லும்போது எனக்கு விக்கல் வந்துருச்சு. அப்போதான் எனக்கு தெரியும் எனக்கு அவன் மேலே வெறும் அட்ராக்ஷன் தான். அப்போ போனவன் தான் இப்போ பார்த்தா கூட பேசாம போயிடுவான். போகட்டும் விடு. உனக்கு என்ன மாதிரி நல்ல பையனை மேலே இருக்கிறவன் சூஸ் பண்ணி வச்சிருப்பான். சும்மாறா. அந்த வியூவை பாரு, எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஆமாம்மா அழகா இருக்கு. இப்போ சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஜானு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்ன? உனக்கு மனசுக்கு பிடிச்ச பையனை இப்போ நீ பார்க்கணுமா வேணாமா? அதெல்லாம் கிடைக்கும் போது பார்த்துக்கலாம். ஏய் என்ன ஜானு இப்படி பேசுற? நான் இப்போ உனக்காக உன் மனசுக்கு பிடிச்ச பையனை இப்போ கொண்டு வந்து பாட்ட போகிறேன். எப்படி? நீ லைட்டாக கண்ணை மூடி கண்ணை தர, அப்புறம் பார்ப்பேன். ஐயே, இப்போ நான் கண்ணை மூடி கண்ணை திறக்க போகிறேன், நீ எதிரில் வந்து நிற்க போகிற அதானே? போட. அப்போ இந்த ப்ரொபோசல் உனக்கு பிடிக்கலையா? நான் கேட்டதுலேயே இதுதான் ரொம்ப ரொம்ப வர்ஸ்ட் ப்ரொபோசல். ஃபர்ஸ்டா நைட்டெல்லாம் யோசிச்சேன், டேரெக்டாகவே கேட்டுருவோம். எனக்கு பிடிக்கலையா? ஆமாம். எனக்கு டைம் ஆயிடுச்சு, வா போலாம். விக்னா தானே இப்போ? விக்னாளா? ஆமாம் விக்னா. ஜானு நமக்கு ஏன் பீச்சில் இவனை பிடிக்கலன்னு சொல்லும்போது விக்கல் வந்துச்சு? ஒருவேளை இவனை பிடிச்சிருக்கும். சாச்சா அப்படிலாம் இருக்காது. இவளுக்கு உண்மையாகவே நம்மளை பிடிக்கலையோ? சாச்சா அப்படிலாம் இருக்காது. ஒருவேளை உண்மையாக பிடிச்சிருந்தா பிடிக்காத மாதிரியே காட்டிப்போம். நம்மளே பேசிடுவோம். ஜானு, நீ ஏமால எதுவும் கோவமா இருக்கியா? அது நீ சொன்னதுக்கெல்லாம் ஒன்றும் கோவம் இல்லை. அப்போ என்ன பிடிச்சிருக்கா? ரோட்டை பார்த்து ஓட்டுங்க சார். சொல்ல மாட்டாரே. லாஸ்ட்டாக ஒரு தடவை கேட்டு பார்ப்போம். பாய். ஜானு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு தானே? சிச்சி, எனக்கு உன் மேலே அந்த மாதிரி எந்த தாட்ஸுமே கிடையாது. சரி நான் கிளம்புறேன். அம்மா, அப்புறம் உனக்கு விக்கல் வந்துச்சு? தெரியலையே எனக்கு ஏன் விக்கல் வந்துச்சுன்னு. இதுதான் என் பிரச்சனையே. அப்போ உனக்கு அவனை பிடிச்சிருக்கா? நீ அவனை லவ் பண்ணுறியா? அது வந்து அது சொல்லு. போங்கப்பா, நான் உன்கிட்ட எதுவும் சொல்ல. உனக்கு அவனை பிடிச்சிருக்குன்னா சீக்கிரம் போய் ஓகே சொல்லிடு. இல்லைன்னா அவனே இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு போயிடுவான். அவனுக்கு அவ்வளோ சீன்லாம் இல்லை. எனக்கு அப்போவே தெரியும் அவன் வந்து இவட்ட பேசுகிறப்ப அவனுக்கு இவன் மேலே ஒரு கண் இருக்குன்னு. பேசாமல் ஐ எம் சாரி, நான் இனிமேல் உனக்கு டெக்ஸ்ட் பண்ணலன்னு சொல்லிட்டுமா? அப்போ ஏன் நீ பிடிக்கலன்னு சொல்லும்போது உனக்கு விக்கல் வந்துச்சு? இல்லை, அவன் என்னை நல்ல ஃப்ரெண்டாக தான் பார்க்குறான். ஓ, ஏதோ தெரியாமல் ப்ரப்போஸ் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ ஒரு வேளை நீதான். ஹலோ, ஆமாம் நான் தான் கூப்பிட்டேன். வந்துட்டீங்களா?
நானே வெளியே வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் நீ அவளுக்கு அவசரப்பட்டு ப்ரொபோஸ் பண்ணிட்டு விடாத மச்சான். நீ ப்ரப்போஸ் பண்ண வச்சதுக்கு காரணம் நீ தான்டா. அவன் அப்படிதான்டா சொல்லுவான். உனக்கு எங்கே போச்சு புத்தி? அவளுக்கு தான் விக்கல் வந்துச்சுல, கண்டிப்பா அவன் மேல லவ் இருக்கு. அவ வாயால சொன்னாளா? அவ வாயால சொன்னாலும் சொல்லாட்டி கண்டிப்பா லவ் இருக்கு. அதெல்லாம் இருக்காது. இருக்கும். இருக்காது. இருக்கும்டா. இருக்காது. இருக்கும். இருக்காது. டேய் நிறுத்துங்கடா, சும்மா ஏதாச்சும் பேசிட்டு. மச்சான் நீ அவளுக்கு இப்பயே கால் பண்ணு. மச்சான் அமைதியாரு. மச்சான் நீ அமைதியா இருந்து வச்சுக்கோ, இன்னொருத்தன் கரெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான், பாத்துக்க. மச்சான் அவன் பேச்சை கேட்காத அவன் லவ் புட்டுக்கும். புட்டுக்குமா? நீங்க எதுவும் சொல்ல வேணாம், நானே பாத்துக்கிறேன். அப்பா உங்ககிட்ட நீங்க எதுவும் சொல்லக்கூடாதுடா. ஒரு வேளை நம்ம அவனை லவ் பண்ணுறோமோ? அப்புறம் ஏன் தொண்டியில் விக்கலே வரல? தொண்டியில் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்நேரம் அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான்? ஐயோ, நான் எதுக்கு அவனை பற்றி யோசிக்கிறேன்? ஓகே, பார்க்குற மாதிரி தான் இருக்கான். நல்லா தான் இருக்கான். பேசாம டெக்ஸ்ட் பண்ணி பார்ப்போமா? நம்ம ஏன் பண்ணோம், அவனே பண்ணிட்டோம். இருக்கும். இவங்க கத்துறாங்க. இருக்காது. இருக்கும்டா. இருக்காது. இருக்கும்டா. இருக்காது. இருக்கும்டா. இருக்காது. தூங்கியிருப்பானோ? டெக்ஸ்ட் பண்ணுவோமா? அவனே பண்ணிட்டோம். என்ன பண்ணிட்டு இருப்பா? ஒருவேளை தூங்கிருப்பாளோ? கால் பண்ணலாமா? 9 மணி தானே ஆச்சு, கால் பண்ணுவோம். காலிங் மை டார்லிங். எஸ். எக்ஸைட்மெண்ட்டை காட்டாத ஜானு. என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கேன்? இல்ல, என்னை யாரோ நினைச்ச மாதிரி இருந்துச்சு, அதான் ஒருவேளை நானும் அவனை நினைக்கலப்பா. ஓகே ஓகே. சரி, இப்போ என்ன வேணும் உனக்கு? நாளைக்கும் ஒருவேளை ஃப்ரீயா இருந்தா சொல்ல, நம்ம மீட் பண்ணலாம். ஏதோ நான் இன்னைக்கு ஃப்ரீயா இருந்தேன், மீட் பண்ணோம். நாளைக்கெல்லாம் நான் ஃப்ரீயா இல்லப்பா. ஓ ஓகே ஓகே ஓகே. சரி ஓகே, நான் நாளைக்கு பேசுறேன். ஏய் இரு, கட் பண்ணாத. ஏன்? இல்ல, உனக்கு பேச இன்ட்ரெஸ்ட் இல்லனா நீயே கட் பண்ணிக்கப்பா. நீ கட் பண்ண மாட்டேன்னு தெரியும், கட் பண்றவருக்கு ஏதாச்சும் பேசு. அன்னைக்கு தான் எனக்கும் அவன் மேலே லவ் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது. ஒன் ஆஃப் தி ஹாப்பி மூமெண்ட்ஸ் இன் மை லைஃப்.